வட்டி பணத்தோட எல்லாமே கொடுத்துட்டேண்ணா. 500 ரூபா நிக்குதாடா? நான் நல்லா பாருங்கண்ணா, எல்லாமே கொடுத்துட்டேண்ணா. டேய், நான் ஏன்டா உன்ட்ட போய் சொல்ல போறேன்? 500 ரூபா நிக்குதுடா. நான் கொஞ்சம் சரியா பாருங்கண்ணா. உன்ட்ட போய் மேல சொல்லிட்டு இருக்கேன். பேலன்ஸ் 500 ரூபா நிக்குதான்றேன். சம்பாதிக்கிற காசுல கொஞ்சமாவது வீட்டுக்கு தரலாம்ல. எங்கம்மா சம்பாதிக்கிறதெல்லாம் வட்டி காசுக்கே சரியா போயிடுது. ஒழுங்கா காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன், இந்த இஎம்ஐல மொபைல் வாங்கி என்னோட லைஃபே போயிடுச்சுண்ணா. நாங்கள் என்னப்பா பண்ணுறது? கம்பெனியில் ஆஃபர் கொடுக்குறான், கஸ்டமருக்கு எடுத்து சொல்கிறோம். உங்களுக்கு நான் என்ன அடிமையா? என் தங்கச்சிக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்க கூட உன்னால முடியாது. இவெல்லாம் பேச வந்துட்டான். டேய், யாரை ஸ்லோ பண்றியா என்ன? மெதுவா பேசுறா, கேட்டுற போகுது. நீங்க யாரா லவ் பண்றீங்களா? அந்த மாதிரி நல்ல விஷயம் நம்ம நடக்காதுங்க. எனக்கு இந்த மாதிரி இன்னசென்ட்டான பையனை லவ் பண்ணது ரொம்ப ஆசை.